ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தக்ஷி லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம பெப்பர் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பெப்பர் சிக்கன் பவுடர் ரெடி பண்ணிப்போம். 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, மூணுத்தையும் ஃபைன் பவுடராக அரைச்சி வச்சுக்கணும். கடாய் சூடானோடனே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு அது பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் பூண்டு 4 பல் பூண்டு, அரை துண்டு இஞ்சி பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்து போட்டுக்கணும். 3 நல்லா வதங்கினதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடியை போட்டுக்க வேண்டியதுதான். நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. நான் சிக்கனுக்கும் சேர்த்து இப்போவே உப்பு போட்டுட்டேன். இப்போ சிக்கனை போட்டுக்கலாம். சிக்கன் போட்டுட்டு நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் நல்லா இறங்கட்டும். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி நிறைய ஊற்ற தேவையில்ல, சிக்கன்லேருந்தே தண்ணி இருக்கும். தண்ணி நல்லா சுண்டதுக்கப்புறம் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கலக்கிட்டா பெப்பர் சிக்கன் ரெடி. டேஸ்டியான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.